இந்த வண்டியில் அடுத்து எனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னா, ஸ்டார்ட் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சைலண்ட்டாக ஸ்டார்ட் ஆகும். சவுண்டு கேட்கும், பட் அந்த அளவுக்கு இருக்காது. சைலன்ஸர் சவுண்டுமே பார்த்திங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ ஆன் பண்ணிவிட்டு ஒரு 2 செகண்ட் வெயிட் பண்ணுங்கள், அது செட்டில் டவுன் ஆகிடும். செட்டில் டவுன் ஆகிடுச்சு. ஸோ மற்ற வண்டிலாம் வந்து நம்ம இப்படி பிடிச்சி லாங் ப்ரெஸ் பண்ணோம், சரிங்களா, இப்படி பண்ணுவோம். பட் ஆனால் இதில் வந்து ரேஸ் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரே ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மட்டுமே போதும். பார்த்திங்க அப்படின்னா வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மறுபடியும் பண்ணுறேன் பாருங்கள். வண்டியில் ஸ்டாண்டு போட்டிருக்கிறதுனால ஒழுங்காக ஸ்டார்ட் ஆகலை. ஸ்டாண்டு எடுத்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும்.